வணக்கம், விவேக் குக்கிங் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உணவு குறிப்பு பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஒரு பிரசாதம் செய்ய போகிறோம். அந்த பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையா இல்லை குலோப் ஜாமுனான்னு எல்லோரும் ஆச்சத்துடன் கேட்குற மாதிரியான குலோப் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். குலோப் கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குலோப் கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் செய்ய போகிறோம். அதுக்கு 100 கிராம் அளவுள்ள வேர்க்கடலை தோல் நீக்கினதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காய் இடித்ததை வந்து சேர்த்துக்கோங்க. எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க பவுட்ரு ஆகிற வரைக்கும். ஓரளவுக்கு பவுட்ரு ஆனதுக்கப்புறமா 80 கிராம் அளவுள்ள வெல்லத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைப்பட்டுருச்சு. அரைப்பட்டதுக்கப்புறமா சின்ன உருண்டையாக இல்லாமல் பெரிய உருண்டாக இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு உருண்டையாக உருட்டிக்கோங்க. அதே மாதிரி மீது உள்ள உருண்டைகளை அதே மாதிரி உருட்டிக்குங்க. உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுள்ள பச்சரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 3/4 கிளாஸ் அளவு பீட்ரூட் சாறு மிதமான சூடில் காய வச்சதை மாவில் சேர்த்துக்கோங்க. சூடான பீட்ரூட் சாறை சேர்க்கறது மூலமாக நல்லா கொழுக்கட்டையானது சாஃப்டாக வரும். சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவோட வந்து வெள்ளை கலர் இருக்கக்கூடாது, இளஞ்சிவப்பு கலர் வர வரைக்கும் நல்லா எல்லாமே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமையும் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நடுநிலை பக்கத்துக்கு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை உருட்டிக்கோங்க. ஊட்டிட்டு கையால் வந்து தட்டிக்கோங்க. கணவனில் காட்டுற மாதிரி நல்லா தட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்ச பூரணத்தை வந்து உள்ளே வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. நல்லா உருண்டையாக உருட்டியாச்சு. இதே மாதிரி மீத உள்ளது அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. அது நம்ம குலோப் கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறோம். செஞ்சு வச்ச குலோப் கொழுக்கட்டை மாவை வந்து இட்லி தட்டில் எடுத்து வச்சுட்டு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை வந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வந்து ஜீனி பாகு காய்ச்சிடலாம். வானொலியில் 100 கிராம் அளவுள்ள மாச்சீனி சேர்த்துக்கோங்க. மாச்சீனி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. மாச்சீனி கிடைக்காதவங்க நார்மல் ஜீனியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பாகு வந்து நல்லா காயணும். காய்ஞ்சதுக்கு அப்புறமா அரை எலுமிச்சம்பழத்தை வந்து பிழிஞ்சதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொழுக்கட்டையானது வெந்துருச்சு. எந்த கொழுக்கட்டையை வந்து ஜீனி பாகில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு சாப்பிடுங்க. குலோப் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வரதுக்கிற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த குலோப் கொழுக்கட்டையை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.